இந்த வீடியோவில் வாழ்ந்துட்டு இருக்க இல்லை வாழ்ந்த பறவைகளை நம்ம பற்றி பார்க்க போகிறது இல்லை. இம்மார்டல் பேர்ட், அழிவே இல்லாத மித்தாலஜிக்கல் பறவையான ஃபீனிக்ஸ் பேர்ட் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபீனிக்ஸ் பறவையை எங்கெங்கெல்லாம் மென்ஷன் பண்ணியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கட்டுக்கதையிலையும் ஃபேமஸ் ஸ்டோரி புக்ஸ்லையும் ஏன்ஷியன்ட் கிரீக், ஈஜிப்டியன், ரோமன் லெஜண்ட்ஸோட ஒரு பகுதியாகவும் சொல்லியிருப்பாங்க. அப்புறம் ஃபேமஸான மூவி சீரிஸ் ஹாரி பாட்டர்லையும் இது மென்ஷன் ஆகிருக்கும். மைத்தாலஜிக்கலாக ஃபீனிக்ஸ் பறவை எப்படி இருக்குன்னா, அதோட உடம்பும் அதோட சிறகும் ரெட் அண்ட் ஆரஞ்சு கலர்லையும், அதோட தலைப்பகுதி வந்து கோல்டன் கலர்லையும், அதோட சிறகுகள் வந்து ரெட் கலர்லையும், அதோட கண்கள் வந்து மார்னிங் சன் மாதிரி பிரைட்டாக சைன் ஆகுமா. இதோட லைஃப் ஸ்பேனா 700 years வரைக்கும் சொல்கிறாங்க. இது வயசானதுக்கப்புறமா தன்னை நெருப்பு மூட்டி சாம்பல் ஆனதுக்கப்புறம் சாம்பல்லேருந்து தன்னோட லைஃப்பை ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணுமா. கிரீக்ஸோட நம்பிக்கை என்ன இருக்குன்னா, ஃபீனிக்ஸ் பறவை ஒவ்வொரு நாளும் கடைசியில் இறந்து போய் அடுத்த நாள் மார்னிங் வந்து தன்னோட லைஃப்பை ரீபோர்ன் ஆகி ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணுவேன்னு. ஹாரி பாட்டர் சீரீஸில் வர மாதிரி ஃபீனிக்ஸ் பறவையோட அழுகை வந்து மிகப்பெரிய நோயுமே குணப்படுத்துமா.